நானி வந்து அவ்வளோ சார்மிங்காக இருந்தார், அவ்வளோ சீன் பை சீன் அவர் அப்படியே ஜென் ஜாலியாக டைலாக் பேசிட்டே போகிறாரா, செம்ம ஃபன் ஃபிளேஜ், ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் படம். ஃபேமிலி குறிஞ்சி போகுது, ஃபேமிலி ரிலேஷன்ஸ் அனி பாஸ் சலா சலா வாங்க. ஏய் மகேஷ் நுவே சப்பாலே, சலா வாங்க சலா வாங்க. நைஸ், சூப்பர் மூவி. கார்த்திகேய மூவி, நானி பர்ஃபார்மன்ஸ், நானி சினிமா இல்லை. ఓకే, ఇట్స్ న్యాచురల్ న్యాచురల్ షాట్ అన్నందుకు చూపించాడు, న్యాచురల్గా చేశాడు, చాలా బాగుంది, సూపర్గా ఉంది. ఓకే, థ్యాంక్ యూ. నానే పెర్ఫార్మెన్స్ బాగుందండి, నానే సూపర్. సెకండ్ హాఫ్ కొంచెం డల్గా ఉంది. విక్రమ్ కుమార్ ఏదో డబ్బింగ్ సినిమా చూసినట్లుంది సగం, దాట్ ఈస్ వన్ ప్రాబ్లం. ప్రొడక్షన్ వాల్యూస్ కొంచెం బాగున్నా కానీ డబ్బింగ్ సినిమా చూసిన ఫీలింగ్ ఉంది. అంత ఎమోషనల్ పే ఆఫ్ ఉన్నట్టే అనిపించలేదు. అంటే చివరిలో క్లైమాక్స్లో అబ్బాయి ఏం చేశారన్న ఫీలింగ్ అయితే రాలేదు. ఫస్ట్ హాఫ్ బిల్డప్ అంతా ఆ రేంజ్లో ఉండింది, సెకండ్ హాఫ్లో పడిపోయింది అనమాట. సో అది క్లైమాక్స్ పండక డల్ అనిపిస్తుంది. నాని ఈజ్ గుడ్ ఆల్వేస్ యాజ్ ఆల్వేస్. లక్ష్మి కూడా సూపర్ అనమాట. విలన్ కూడా చాలా బాగున్నాడు ఆయన, యాక్చువల్లీ కార్తికేయన ఏమో పేరు కదా. విలన్ వాజ్ వెరీ గుడ్. బట్ ఓవరాల్ అదే రైటింగ్లో కొంచెం ప్రాబ్లం. సెకండ్ హాఫ్లో మీకు లేదు, ఫస్ట్ హాఫ్లో వచ్చిన బిల్డప్కి ఆ పే ఆఫ్ ఉండాలి, లేదు. నాకు ఎందుకో విక్రమ్ చూస్తేనే పాపం అనిపిస్తాడు, డైరెక్టర్ని చూస్తాను. ఆయన 24 అట్లానే పోయింది, మన్నం తప్పితే ఏం ఆడలేదు అయింది, ఇది కూడా పోయేట్టుగానే అనిపిస్తుంది నాకైతే. అవునా, మెసేజ్ అంటే ఏం లేదు, ఫ్యామిలీ ఇస్ ఇంపార్ అందరు అండ్ ఆర్ఫన్ పీపుల్ అంతా కలిసి ఒక ఫ్యామిలీ లాగా అవుతారు. సో నాట్ ఓన్లీ యువర్ ఫ్యామిలీ పీపుల్ ఈస్ క్లోజ్ టు యూ, వేరే వాళ్ళు కూడా మిమ్మల్ని క్లోజ్ చేసుకోవచ్చు అని. ఈవెన్ జరుగుకున్నాడు కామిక్ రాంగ, బట్ అదే విడ ఫ్యామిలీ ఎవ్వరో ముఖ్యం, அதையும் மீன் பண்ணுறாங்க. ஃபேமிலி இருந்தால் ரிவெஞ்ச் தேவையில்லை. ஒரு ஆர்ஃபனேஜாக இருந்தாலும் ஃபேமிலி இல்லாதவங்களும் எப்படி ஒரு ஃபேமிலியோட மிங்கிள் ஆகலாம் அந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஃப்ரெண்டை புஸ்குன்னு அப்படியே பதிலே கைட்டு விட்டு போயிட்டான், அது என்னான்னு தெரில. அதான் அதான் ப்ரோ, விக்ரம் மூவி எல்லாத்துலேயுமே அந்த டைம் பேஸில் இருக்கும்ல, இந்த மூவிலையும் டைம் பேஸ் பண்ணி நிறையா இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்துச்சு. இல்லை அப்படிலாம் இல்லை, டப்பிங் பண்ண மாதிரி இல்லை. ஆனால் ஒரு ஃபேமிலி இல்லாதவங்களுக்கு ஃபேமிலி இருந்தால் எவ்வளோ நல்லா இருப்பாங்க, அந்த அன்புலாம் அவங்களுக்கு தெரிய வந்தது. அதான் நான் ரொம்ப நல்லா இருந்தது. நத்திங் ப்ரோ, இட் லாஸ்ட்கி ஆஃப்டர் ஃபேமிலி மிஸ்ட் ஃப்ரெண்ட் ப்ரோ. ஃப்ரெண்டு மர்ச்சிப்பேன் லாஸ்ட்கி, புக்கு கொத்த புக் வச்சாக்க லாஸ்ட்டில் வந்தார் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆசை. ప్రియదర్శి ఫ్రెండే, అతనికి కుక్క నేమ్ కూడా రాదు. ఫ్రెండే ప్రొడ్యూస్ చేస్తాడు ఆయన, కానీ ఫ్రెండ్ని మర్చిపోతాడు లాస్ట్కి. లైక్ హీల్ డెడికేట్ బుక్ టు ఆల్ ఆఫ్ దెమ్, బట్ హీల్ ఫర్గెట్ హిస్ ఫ్రెండ్ నేమ్. బాగుందండి, చాలా బాగుంది, చాలా బాగుంది, ఎక్సలెంట్, బాగుంది, మంచి ఎంటర్టైనర్ అన్న, బాగుంది, అల్టిమేట్ సూపర్ అన్న, సూపర్ బాగుంది, చాలా బాగుంది, చాలా బాగుంది. ఇట్స్ కామెడీ అన్న, థ్రిల్లర్, ఎంటర్టైనర్, ఇట్స్ గుడ్, సూపర్ గుడ్, ఎక్సలెంట్, బాగుందండి, బాగుంది, చాలా బాగుంది, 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 గుడ్, బాగుంది, బాగా ఎంటర్టైన్మెంట్గా చేశారు, చాలా బాగుంది. ఎస్ టూ గుడ్, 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 బాగుంది, చాలా బాగుంది, క్లీన్ ఫ్యామిలీ ఎంటర్టైనింగ్, నల్లా ఇరుకు, చాలా బాగుంది, సూపర్ హిట్, గుడ్, గుడ్, సూపర్ హిట్, మూవీ బాగుంది, బాగా ఎంజాయ్ చేయొచ్చు, సినిమా బాగుంది, సెంటిమెంట్ బాగుంది, బాగా చేశారండి, చాలా బాగుంది సినిమా, నైస్, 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 సూపర్ మూవీ, సూపర్, బాగుంది, బాగుంది, నైస్. నాని యాక్టింగ్ సూపర్, నైస్, సూపర్, సూపర్. படம் தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு படம். ஒவ்வொரு சீனும் செதுக்கியிருக்காரு. ஸ்க்ரீன் பிளே வந்து தி பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே, எனக்கு தெரிஞ்சு அவரோட படத்துல இதான் பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே. பிஃபோர் 24 ஹலோ படம் எடுத்துக்கலாம், ஹலோ இதெல்லாம் விட தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நானியோட பெர்ஃபார்மன்ஸ் தார்மாராக இருந்துச்சு, அவ்வளோ பக்காவாகவும் இருந்துச்சு. ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அவ்வளோ பார்க்கும்போதே வேவ், அப்படி கேர்ள்ஸ்லாம் வந்து அவ்வளோ வியந்து பார்ப்பாங்க, செம்மையாக இருந்துச்சு. அஸ் வெல் அஸ் அப்படி என்ன சொல்லணும்னா, அனிருத் மியூசிக் பக்காவாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பிஜிஎம் வந்து அங்கங்கே கேட்ட பிஜிஎம் மாதிரியே நமக்கு தோணும், பட் ஆனால் அவர் இவ்வளோ குறையெல்லாம் சொல்ல முடியாது, தி பெஸ்ட்டு அவராக சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு சீனுமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வில்லனா கார்த்திகேயா செம்மையாக இருந்துச்சு, அவர் அவ்வளோ சார்மிங்காக செம்ம வில்லனுக்கு ஆப்டாகவும் இருந்தார், தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் அவரை. அப்படிலாம் கிடையாது, ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக இருக்கும், கதை வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லிடுவாங்க, பட் வந்து கதைக்கு நக்கி போகாது, படம் வந்து சுற்றி சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் ஆனால் அது ஒரு குறையாகவே சொல்ல முடியாது. 3 hours நீங்கள் உள்ள உள்ள உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறையுமே உங்களால் சொல்ல முடியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட படத்தை உட்காந்து பார்ப்பீங்க. அப்படி சொல்ல முடியாது, மேபி அவங்க வந்து டைலாக்ஸ் இல்லை டைலாக்ஸ் மாற்றிருக்கலாம்,
சில காமெடி லக்ஸ்லாம் மாற்றிருக்கலாம், அதனால் லிப்ஸிங் அவங்க இல்லை அவ்வளோ இல்லை, அது ஒன்றும் அவ்வளோ குறையாலான்னு தெரியாது. நீங்கள் படத்தை உட்காந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி படத்தை தாராளமாக பார்க்கலாம், தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.